Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃப்ரிட்ஜ்ல ரெஃப்ரிஜரன்ட் என்ன வகையா சர்க்குலேட் ஆகுது, என்ன மாதிரி ரெஃப்ரிஜரன்ட் யூஸ் பண்றாங்க, உள்ள என்ன process நடக்குது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே गाइस, இப்போ வந்து நம்ம கேஸ் எப்படி சர்க்குலேட் ஆகுதுங்கறத கம்ப்ரஸர்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சோ ஒரு கம்ப்ரஸருங்கேல அல்ல மூணு ஓபன்ஸ் இருக்கும். ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா சக்ஷன், ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ். ஸோ கம்ப்ரஸர் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப் இருக்குது, கம்ப்ரஸர் இருக்குன்னா ஸோ ரெண்டு சக்ஷன் ரெண்டு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், டிஸ்சார்ஜ் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த டிஸ்சார்ஜிலிருந்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ப்ரெஷரைஸ்டு கேஸ் வரும். ப்ரெஷரைஸ்டு கேஸ் இது ஹீட்டாக வரும். ப்ரெஷரைஸ்டு கேஸ் வந்து ஹீட்டாக வரும். ஸோ இது வந்து டிஸ்சார்ஜ் லைன்லேருந்து வெளியே வந்துட்டு நேராக கண்டென்சருக்கு போகும். கண்டென்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பிளாக் கலரில் வளவலையாக இருக்கும், அதுக்கு பேர் தான் கண்டென்சர். ஸோ இதுலேருந்து ப்ரெஷரைஸ்டு கேஸ் வரும், ஹீட்டாக வரும். ஸோ இப்படி நேராக வந்துட்டு கண்டென்சருக்கு போகும். ஸோ கண்டென்சர் பின்னாடி வளவலையாக இருக்கிறது தான் கண்டென்சரு. ஸோ கண்டென்சரோட ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேஸை வந்து நம்ம கம்ப்ரஸ் பண்ணி ப்ரெஷரைஸ்டு கேஸாக அனுப்புகிறோம். ஸோ ப்ரெஷரைஸ்டாக வரப்போ அது என்ன ஆகும்னா ஹீட் ஆகும். ஸோ அந்த ஹீட்டை நம்ம ரெடக்ஷன் பண்ணணும். ஹீட்டை ரெடக்ஷன் பண்ணி உள்ள ஃப்ரீசருக்கு அனுப்பியில் தான் அதுக்கு வேப்பர் அவையில் கூலிங் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஹீட் ரெடக்ஷன் பண்ணுறோம். ரெடக்ஷன் பண்ணிட்டு இந்த லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 inch ஹோஸ் வரும். ஸோ கண்டென்சர்லேருந்து வெளியே வர்றது பார்த்தீங்கன்னா ட்ரையர்னு சொல்லுவாங்க, ட்ரையருக்கு போகும். ஸோ ட்ரையர் என்ன பண்ணோம்னா அது ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ப்ரெஷரைஸ்டு கேஸ் வந்து லிக்விடாக மாறுது, கேஸ்லேருந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறும். இங்கே லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறுது. லிக்விடுக்கு மாறிட்டு இதில் இருந்து நேராக ஃப்ரீசருக்கு போகும். ஸோ ஃப்ரீசருக்கு போகையில் இந்த ஃப்ரீசரை இன்னொன்று சொல்லுவாங்க எக்ஸ்பான்ஷன் வால்வ் சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரீசருக்குள்ளே போகும். ஃப்ரீசருங்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக வரும், அதாவது கேப்லரி டியூப்னு சொல்லுவாங்க, ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த 1/4 inch ஹோஸு, இது கேப்லரி டியூப். இது 1/4 inch ஹோஸு, இது கேப்லரி டியூப். ஸோ கேப்லரி டியூபுங்கிறது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே வரையில் லிக்விடாக வருது, இங்கேருந்து லிக்விடாக இங்கே வருது. இங்கே வந்து இந்த இடத்துல சைஸ் பெருசாகுது. ஸோ பெருசாக ஆகையில் மறுபடியும் கேஸ் ஆகும், வேப்பர் ஸ்டேட்டுக்கு மாறும். ஸோ வேப்பர் ஸ்டேட்டுக்கு மாறையில் ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு மாறுது. இங்கே மறுபடியும் ரிட்டர்ன் லோ ப்ரெஷருக்கு போகுது, லிக்விட்லேருந்து லோ ப்ரெஷர், அதாவது வேப்பராக மாறுது. ஸோ வேப்பராக மாறையில் அப்போ தான் வந்து ஃப்ரீசரில் வந்து சில்னஸ் கிரியேட் ஆகும். ஸோ அந்த இடத்துல சில்னஸ் கிரியேட் ஆகிறது எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் போகும்னா -18 degree வரைக்கும் போகும் நார்மலாக ஒரு ஃப்ரீசரில். ஸோ இங்கேருந்து மறுபடியும் பெரிய ஹோஸ் வந்துடும், நார்மலாக 1/4 inch ஹோஸு நேராக ஒரு சக்ஷன் டியூபுக்கு வந்துடும். இதுதான் வந்து ஃப்ரிட்ஜில் ப்ராசஸ், கூலிங் ப்ராசஸ். இப்படி தான் கூலிங் கிரியேட் ஆகுது. ஸோ இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஓப்பனிங் எதுக்குன்னு கேட்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் லைனுன்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் லைனு. இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா நாங்கள் ஃப்ரிட்ஜில் கேஸ் சார்ஜிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆயில் ஃபில் பண்ணுறது, கேஸ் சார்ஜிங் எல்லாத்துக்குமே இந்த சர்வீஸ் லைன் எக்ஸ்ட்ரா ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரிட்ஜில் என்ன டைப் ஆஃப் கேஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மெயினாக யூஸ் பண்ணுறது ரெண்டே டைப் தான். ஸோ இன்வெர்ட்டராக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா R600A இருக்கும். நான் இன்வெர்ட்டராக இருந்துச்சுன்னா R184A இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் டைப்பில் வரும். இது வந்து நார்மல் கேஸ் தான். ஸோ ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜில் காமனாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் லீக்கேஜ்னு சொல்லுவாங்க. கேஸ் எப்படி நார்மலாக லீக் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே வெல்டு வரும். இந்த இடத்துல ஒரு வெல்டு இருக்கும், இதுவும் வெல்டு தான், இதுவுமே வெல்டு இருக்கும், இது வெல்டு, இங்கேயும் வெல்டு, இதில் மெயினாக இங்கே லீக் வரும், அப்புறம் இங்கே ஒரு வெல்டு. ஸோ லீக்கேஜ் மெயினாக வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரையர் தான். இந்த ட்ரையரில் தான் வந்து நேச்சுரலாகவே வெல்டு வீக் ஆகி லீக் ஆகும், லீக் பாயிண்ட் இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர். ஃப்ரீசரில் வந்து உள்ள லைன் லைனாக போகும், கேஸ் சர்க்குலேட் ஆகும். ஸோ இது ஒரு அலுமினியம் பாடி தான் இந்த மாதிரி. ஓகே, இந்த ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹோல்ஸ் போட்டது. இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸு, இங்கே ஒரு ஹோல்ஸ், மெயினாக இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குது. ஹோல்ஸ் தெரியுதா? ஓகே, ஹோல்ஸ் தெரியுதா?
ஓகே, இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டாங்கன்னா என்ன ஆகும்னா கேஸ் அது வழியாக லீக் ஆகி வெளியே வந்துடும். வெளியே வந்துருச்சுன்னா அந்த ஹோல்ஸை வந்து நம்ம அடைக்க முடியாது. இது அலுமினியம் வெல்டு வைக்கிறது கஷ்டம். அப்படி வச்சாலும் லைஃப் எவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது. ஃப்ரீசரை வந்து ரீப்ளேஸ் தான் நம்ம பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஓவராக ஐஸ் கட்டுற கம்ப்ளைண்ட் ஒன்று வரும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டோர் இருக்குது. ஸோ இதுதான் டோர்னா டோரில் இந்த ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரப்பரோட குவாலிட்டி செக் பண்ணணும். அந்த ரப்பராக இருக்க வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் சாலிட் ஸ்டேட்டுக்கு மாறிடும், ரொம்ப கல் மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா இந்த ரப்பர் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. ஸோ நம்ம டோரை என்ன தான் க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் ஃப்ரிட்ஜுக்கும் இந்த ரப்பருக்கும் நடுவில் கொஞ்சம் ஏர் வென்ட்ஸ் இருக்கும். இது வழியாக அட்மாஸ்பியர் ஏர் உள்ளே போகும். ஸோ அட்மாஸ்பியர் ஏர் உள்ளே போவையில் இந்த ஃப்ரீசரில் அதிகமாக ஐஸ் கட்ட ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் ஃப்ரிட்ஜு அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கும், ரன்னிங் டைம் அதிகமாக இருக்கும், உள்ள கூலிங் சரியாக நிற்காது, ஃப்ரீசரில் ஓவர் ஐஸ் கட்டும், கரண்ட் பில்லாக சேர்ந்து வரும், கம்ப்ரஸர் லைஃப் குறையும். அதனால் இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த ரப்பரோட குவாலிட்டியை நம்ம செக் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு செப்பரேட்டாக வீடியோ க்ரியேட் பண்ணுவோம். இதில் ஏதாவது விட்டுருந்தனாலும் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணலாம். தேங்க்யூ கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.